Hi guys, welcome back to our channel. இன்னைக்கு நம்மோட சேனல்ல பொட்டேட்டோ சீஸ் பால் தாங்க எப்படி செய்யணும்னு பார்க்க போறோம். அதுக்கு நான் ஒரு 1/4 கிலோ அளவு உருளைக்கிழங்கு எடுத்து வாஷ் பண்ணி வச்சிருக்கேங்க. இப்போ நம்ம இத வேக வச்சு மசிச்சுப்போம். பாருங்க நான் 1/4 கிலோ உருளைக்கிழங்கு எடுத்து வேக வச்சு நல்லா மசிச்சிட்டேங்க. இப்போ நம்ம இதல தேவையான பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்துக்கறேங்க. அதுக்கு அப்புறமா 1 ஸ்பூன் அளவு சில்லி பவுடர் சேர்த்துக்கறாங்க. நம்ம காரத்துக்கு ஏத்த மாதிரி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு சில்லி பவுடர் வேணாம்னா நீங்க பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். நான் குழந்தைங்க சாப்பிட்டதால சில்லி பவுடர் சேர்த்துக்கறேன். இப்போ தேவையான உப்பு சேர்த்துக்கறாங்க. இந்த பொட்டேட்டோ சீஸ் பால் வந்து ரொம்ப சிம்பிளான முறையில செய்யக்கூடியதுங்க. கொஞ்சமா கருவேப்பிலை கொத்தமல்லி நல்லா பொடியா நறுக்கி சேர்த்துக்கறேங்க. இது எல்லாத்தையும் நம்ம நல்லா கை வச்சு நல்லா mix பண்ணி பிசைஞ்சிக்கலாம். இப்போ இது போல நல்லா பிசைஞ்சிட்டாங்க. நான் எல்லாத்தையும் பிசைச்சிட்டு இது போல ஒரு பால் ஷேப் அளவு ரவுண்ட் பண்ணி எடுத்துட்டாங்க. நம்ம இதுக்குள்ள தான் வந்து சீஸ் வச்சு ஸ்டஃபிங் பண்ண போறோம். இப்போ நான் எடுத்து வச்சிருக்க சீஸ் இப்படி கியூபா இருக்கு. நான் இது இன்னும் சின்ன சின்னதா கட் பண்ணிக்கிறேன். நான் இது போல வச்சிட்டேங்க. இதுக்கு அப்புறம் நம்ம லைட்டா அப்படியே க்ளோஸ் பண்ணி அப்படியே பால் ஷேப் கொண்டு வந்துடலாம். இப்போ நம்ம பொட்டேட்டோ சீஸ் பால் ரெடி பண்ணி வச்சிட்டோங்க. இப்போ நம்ம இந்த பிரெட் கிரம்ஸ்ல போட்டு டிப் பண்ணிக்கலாம். அதுக்கு அப்புறமா நான் 2 ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்து தண்ணில கரைச்சிட்டு இருக்கேன். எந்த மாவு இருக்கோ நீங்க அந்த மாவை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதுலயும் சேர்த்துடலாம். இப்போ திருப்பி நம்ம இந்த பிரெட் கிரம்ஸை போட்டு டிப் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம எதுக்காக 2 முறை சேர்க்கணும்னா நல்லா கிறிஸ்பியா சூப்பரா இருக்கும். அதனால நான் 2 முறை சேர்த்துட்டேன். சீஸ் பாலையும் பிரெட் கிரம்ஸால போட்டு ரெடி பண்ணி எடுத்து வச்சிட்டாங்க. இப்போ நம்ம இத எண்ணெயில போட்டு பொரிக்கலாம். நான் எண்ணெய் நல்லா சூடுபடுத்திட்டேங்க. நம்ம எடுத்து வச்சிருக்க பொட்டேட்டோ சீஸ் பாலை சேர்த்துக்கலாம். இப்போ லைட்டா வெந்து வருதுங்க. நம்ம இப்போ திருப்பி விட்டுக்கலாம். நல்லா கிறிஸ்பியா நல்லா பிரவுன் கலர்ல வர வரைக்கும் நம்ம இத வேக வச்சுக்கணுங்க. இப்போ நம்மளோட பொட்டேட்டோ சீஸ் பால் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாத்திக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு. இப்போ நம்மளோட சூப்பரான கிறிஸ்பியான பொட்டேட்டோ சீஸ் பால் ரெடி ஆயிடுச்சுங்க. இங்க பாருங்க நான் ஓபன் பண்ணி காட்டுறேன். எந்த அளவுக்கு நல்லா சீஸியா இருக்கு பார்க்கலாம். வாவ் சூப்பரா இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புறேங்க. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முக்கியமா உங்க குழந்தைக்கு இது போல செஞ்சு கொடுங்க. Thanks for watching.